அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளே நம்ம வீட்டுல வந்து சொல்லுவோம், என்னம்மா அந்த தாத்தா அப்படி கொரட்டை விடுறாங்க எப்படி தூங்குறதுன்னு சொல்லிட்டு. அப்ப கூட நம்ம அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப வேலை பார்த்திருக்காங்க, அசதியா இருக்காங்கம்மா அதனாலதான் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயமே பொய்யாயிருச்சு. ஏன்னா இப்ப பெரியவங்க மட்டும் இல்ல, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியாட்கள் வரைக்கும் எல்லாருமே கொரட்டை விடுறோம். அம்மா பாத்தீங்கன்னா ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிட்டாங்க, இது நம்ம லேசா நினைக்கிற மாதிரி கொரட்டை கிடையாது. இது பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு கொரட்டை ஒரு அடையாளமா இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க, எதனால கொரட்டை வருது, முதல்ல கொரட்டைனா என்னப்பா, இதுக்கு பயப்படணுமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கொரட்டை எதனால வருதுன்னா, நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது நம்மளோட மூச்சு பாதையில ஏதாவது தடை இருந்துச்சு அப்படின்னா அது கொரட்டை ரூபத்துல வெளியில வருது. மூச்சு விடுறதுன்னா என்னன்னு நமக்கு தெரியும். அதாவது நம்ம உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை உள்ள எடுக்கிறதும், அதே நேரத்துல தேவையில்லாத கார்பன் டை ஆக்சைடு வெளில அனுப்புறதுதான் மூச்சு விடுறது. ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா நம்ம மூக்கு வழியாதான், நாசி வழியாதான் மூச்சு எடுக்கிறோம். பட் அதே இது நம்மளோட சளி பிடிச்சிருக்கு, பயங்கரமா மூக்கடைப்பா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்றோம்னா, பா மூச்சு விடவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு வாய் வழியா மூச்சு விடுறோம். அதே மாதிரிதான் நம்ம தூங்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் கிடைக்காத நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா அனிச்சை செயலாவே நம்ம வாய் வழியா மூச்செடுக்க ஆரம்பிக்கிறோம். அனிச்சை செயல்னா என்னன்னா, அது வேற எதுவும் இல்ல. இப்போ ஒரு கொசு கடிக்குது, ஒரு எறும்பு கடிக்குது அப்படின்னா டக்குன்னு நம்மளோட கை ஆட்டோமேட்டிக்கா வந்து தட்டி விடுதுல, அதுதான் அனிச்சை செயல். இப்படி நம்ம வாய் வழியா சுவாசிக்கும் போது நம்மளோட குரல் நாண்கள், அதாவது அந்த ஓக்கல் கார்டு வந்து அதிர்வடைறதுனாலதான் இந்த குரட்ட சத்தம் வருது. இப்ப நாம இந்த கொரட்டை வர்றதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்க்கலாம். தேவைக்கு அதிகமா சாப்பிடுறது, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உடற்பயிற்சி செய்யாம இருக்கிறது, ஆல்கஹால் எடுக்கிறது, புகைப்பிடிக்கிறது, அப்புறமா சிலவங்க எல்லாம் தூங்கணும்னாலே அந்த ஸ்லீப்பிங் பில்ஸ், தூக்க மாத்திரை சாப்பிட்டா மட்டும்தான், அதாவது அதை ரெகுலரா எடுத்தா மட்டும்தான் அவங்களால தூங்க முடியும். சோ அந்த மாதிரி யாரெல்லாம் ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா அலர்ஜி ஏதாவது இருந்துச்சுன்னா, அந்த அந்த நாஸ்டில்ஸ் இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா சிலவங்களுக்கு நேரோவா இருக்குமா, ரொம்ப சின்னதா இருக்குமா, அதனால இருக்கிறவங்களுக்கு. அப்புறமா வந்து நேசல் ஸ்டஃபினஸா இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பல ரீசன் சொல்றாங்க. இதுல எனக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அது என்ன காரணம்னா, நம்ம படுக்கிற பொசிஷன் இருக்குல்ல, அத பொறுத்து இந்த கொரட்டை வரும்னு சொல்றாங்க. ஆமாங்க, நம்ம தூங்கும் போது மல்லாக்க படுத்திருந்தோம்னா கொரட்டை வருமா, அதே இது ஒரு சாட்சி, அதாவது ஒன் சைடா, ஒருவேளை வலது பக்கமாகவோ இல்ல இடது பக்கமாகவோ மாத்தி படுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கொரட்டை வராது. இல்ல அப்படின்னா கொரட்டையோட அந்த சவுண்ட் கூடுதலா கொரட்டை வரும்ல, அதெல்லாம் குறைஞ்சி காணப்படும்னு சொல்றாங்க. இப்ப இந்த கொரட்டையால என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கொரட்டை விடுறதுனால பக்கத்துல உள்ளவங்களோட தூக்கம் கெடுறது மட்டும் இல்லாம, யாரு கொரட்டை விடுறாங்களோ அவங்களோட உடல்நிலையிலேயே நிறைய பாதிப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. என்னென்ன பாதிப்புகள்னா, பகல் நேரத்துல தூக்கம் வருதா, அடிக்கடி பாத்தீங்கன்னா கோவப்படுறாங்களாம், கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுக்கு கோவம் வருதா, அது மட்டும் இல்லாம அவங்களால ஒரு செயல்ல முழு கவனத்தை கொடுக்க முடியலையா. சோ ரோட்ல நடக்கிற நிறைய ஆக்சிடென்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கவனக்குறைவுலதான் ஆகுதுங்கிறதையும் ஒரு ரீசனா சொல்றாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த ஹை பிளட் பிரஷர், ஹார்ட்ல இருதயம் சம்பந்தப்பட்ட ஏதாவது நோய்கள், அது மட்டும் இல்ல அந்த முடக்குவாதம், ஸ்ட்ரோக் எல்லாம் இருக்குல்ல, அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொரட்டை விடுறதுனால வருதுன்னு சொல்றாங்க. சொல்றதுக்கு நகைச்சுவையா தான் இருக்கும். பட் பாத்தீங்கன்னா நிறைய விவாகரத்துகள் வர்றதுக்கு இந்த ஒரு கொரட்டை விடுறது பெரிய ரீசனா இருக்குன்னு சொல்றாங்க. சோ குழந்தைங்கள்ல யாருக்காவது இந்த கொரட்டை விடுற பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களோட முழு கவனத்தை படிப்புல கூட செலுத்த முடியாது. சோ படிக்கும் போது கூட இதனால ப்ராப்ளம் வருதுன்னு சொல்றாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம இக்னோர் பண்ற அளவுக்கு, அதாவது இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல அப்படின்னு விடுற அளவுக்கு இந்த கொரட்டை ஒண்ணு சாதாரண விஷயம் கிடையாது. சோ நம்ம ஏதாவது வீட்லயே ஏதாவது ரெமெடிஸ் இருந்தா அதை செஞ்சு பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா இந்த சித்த மருத்துவத்துல எல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படியே இல்ல கொரட்டை வருது அதிகமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம டாக்டர் கிட்ட போய் இதை பேசி இதுக்கு ஒரு தீர்வு காணதான் செய்யணும். கண்டிப்பா இந்த வீடியோ கொரட்டைய பத்தின ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கொடுத்திருக்கும் நான் நினைக்கிறேன். சோ இன்னும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோல மீட் பண்ணலாம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. பாய்.